நான் விட்டாரா ஆல்ரெடி இது அப்படியே கட்டிங்க எவ்வளோ அடி போட்டு ஆ சரிப்பா கட்டி கூட அங்கேயே வந்துச்சு அப்போ தான் வந்துச்சு பண்ணுறோம் ஏன் போதும்ல இந்த வெள்ளையா இருக்காங்க இதுவா அது நெட்டியா அதான் நெட்டி அது கட்டலாம் காத்துப்பை யாருக்கு மூணு ஒரு 4 குத்து இருக்குண்ணா அந்த மீனை மட்டும் வெட்டலாம் மீன் வந்ததா ஏதாவது ரிப்போர்ட் சொல்லு சரிண்ணா கோ என்ன மீன் கரெக்ட மீன் ஆமாண்ணா ஆமாண்ணா காசு இல்லையாண்ணா அவன்கிட்ட காசு இல்லை இது இல்லையா என்னண்ணா என்ன அளவு ஒரு ரூபாய் காசு இல்லைன்னா இந்தியாவோட கஜானையிலே காசு இல்லை மாமா மோடி எல்லாரும் மாமா இன்னைக்கு அவர் மட்டும் வந்து அவரு மாமா மட்டும் தான் வேணும் அவர் ரோஜோட மாமா ஐயா வயிறு அப்படி எடுத்து ஸ்லேஸ் போட்டுமா இண்டிகேட்டர் அப்படியே இறக்குறாங்க இல்ல நான் கொடுக்குறேன் இது வேலை இண்டிகேட்டர் பத்து வயசு மல்ல அமைதியாரி வேலை கொடுக்குறாங்க நான் வேலை கொடுக்க மாட்டேன் நான் சும்மா தான் இண்டிகேட்டர் உள்ளாரு அவர் தான் சொன்னாரு என்ன பண்ணாரு அவர் தானே பண்ணதில் பார்த்தா சார் கேட்கணுமா கேட்குறாங்க ராண்டை வேற தட்டாம வச்சுன்னு ரசிக்கிட்டேன்
கல்லு தான் இருக்கும். சரி நான் காலு கீழே இருக்கேன். ஆமாண்ணா அந்த பைப் பிடிங்க. சொல்லிட்டேன், நானும் வீட்டிலே சொல்லிட்டேன். இன்னும் 6 மாதம் லீவ் தானே நாளைக்கு. நாளைக்கு சொன்னேன் தோணிடும். கொச்சின் எப்படி வந்து காட்டணும்? கையில் உண்டு கையில். முடிவெல்லாம் அழகிற முடியாது கொட்டி போகுது. நீ என்ன வருமா ரெண்டு ஃப்ரீ கேட்குறா யாரு கேட்க மாதிரி பயந்துனா அவனுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. கோட்டு அலர்ட் நான் அந்த கோட்டு கடை கேட்டேன். வரும் டெல்லி போட்டு பார்த்துக்கோ. என்ன வர சொல்லுவா 160 ஏன்னா வேற ஏதாவது போட முடியுமா? வந்தானா வந்தானா வீடியோ எடுத்துடலாமா? சரி. நான் போடுறான். ஓடிடுறான் புண்ணா வச்சிருவான். அவனை கொட்டுறான் அவனை.